நம்ம வீட்டுல இருக்கிற வீட்டு உபயோக பொருட்கள்ல ஃப்ரிட்ஜ் ஒரு முக்கியமான உபயோகமான பொருளா இருக்கு. அதுக்குள்ள பாருங்களேன், காய் வச்சுக்கலாம், பழம் வச்சுக்கலாம், மாவு, முட்டை, நிறைய டைம் மீந்து போன குழம்பெல்லாம் கூட உள்ள வச்சுக்கலாம். அதனால ஃப்ரிட்ஜ் இல்லத்தரசிகளின் இனிய தோழியாகவும் அவசர காலத்துல அருமையான அக்காவாகவும் இருக்கு. இல்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு கம்பெனில ஃப்ரிட்ஜ் வச்சிருப்போம். எல்ஜி, வோல்டாஸ், ஹையர், சாம்சங் அப்படின்னு. இந்த ஃப்ரிட்ஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் கிட்ட போறப்ப அப்படியே பழசாகி கூலிங் எல்லாம் குறைஞ்சி அப்படியே ரிப்பேர் பண்ற கண்டிஷனுக்கு போயிரும். ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு சூப்பரான ஃப்ரிட்ஜ் பத்தி சொல்றேன். பெஸ்டான சூப்பர் டூப்பர் ஃப்ரிட்ஜ். அந்த ஃப்ரிட்ஜ் பேர் என்ன அப்படின்னா ஜான் 316 ஃப்ரிட்ஜ். யோவான் 3:16. இது சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாம் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்லுவாங்க. யோவான் 3:16 சொன்னா கிடைக்கும் கரிச்சோறு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதுல என்ன எழுதிருக்குன்னா, தேவன் தம்முடைய ஒரே பெயரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் அப்படின்னு அந்த யோவான் 316 ஃப்ரிட்ஜ் மேல இந்த வசனம் இந்த கோட் எழுதியிருக்கும். இது பாத்தீங்க அப்படின்னா எப்படி ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ள நம்ம தேவையான பொருட்கள்லாம் வைக்கிறப்ப அது கெடாம இருக்கும். அதே மாதிரி ஜான் 3:16 தான் ஃப்ரிட்ஜ் வேர்ஸ். இதுக்குள்ள நீங்க இருக்கிறப்ப நீங்க கெடவே மாட்டீங்க. உலகமே பொல்லாங்கனுக்குள்ள கிடந்தாலும் இதுக்குள்ள நீங்க இருக்கப்ப நீங்க, உங்க குடும்பம், உங்க பிள்ளைங்க கெட்டு போக மாட்டீங்க. கெட்ட பெயர் உங்க குடும்பத்துக்கு வராது. உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், உயிர், உடமை, பணங்கள், ஜீவன், ஆயுள், வீடு எல்லாம் பாதுகாக்கப்படும், பதப்படுத்தப்படும். இந்த ஃப்ரிட்ஜோட ரேட் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி எல்லாம் கிடையாது, ரொம்ப ஃப்ரீ. இயேசுவ விசுவாசிச்சா போதும். தேவன் அவரோட ஒரே பையனை அனுப்பியிருக்காரு, அவர் தான் இயேசு அப்படின்னு சொல்லி நீங்க நம்பினா மட்டும் போதும், ஃப்ரீயா உள்ள போயிடலாம். ஜான் 3:16 ஃப்ரிட்ஜுக்குள்ள போனதுக்கு அப்புறம் என்ன கிடைக்கும் அப்படின்னா, இப்ப ஹெவனுக்கு போன பிறந்தான் நித்திய ஜீவன் கிடைக்கும். நம்ம எர்த்ல இருக்கிறப்பே நித்திய மகிழ்ச்சி, நித்திய நிம்மதி, நித்திய சமாதானம் கிடைக்கும். இயேசுவை நம்புறப்ப இப்ப நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான்ங்கிற மாதிரி ஜான் 3:16 ஃப்ரிட்ஜுக்குள்ள நீங்க ஓடி போகிறப்ப நீங்க ரொம்ப சுகமாவே இருப்பீங்க. ஜான் 3:16 ஃப்ரிட்ஜுக்குள்ள வாங்க, கெடாம ஃப்ரெஷ்ஷா இருப்பீங்க.